ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். இனிமேல் வீடியோஸ் தொடர்ந்து போடலாம். ஸோ நம்மளோட இன்றைக்கி டாபிக் என்னென்னா ஸ்ட்ராங்கஸ்ட் டாக் பிரீட்ஸ் இந்த வேர்ல்டு. வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டாக் பிரீட் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட். இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டாக் அண்ட் ஒரு இன்டெலிஜென்டான டாக். இதோட நேட்டிவ் வந்து ஜெர்மனி. இது வந்து பியூர் பிளாக் கலர் அண்ட் பிளாக் அண்ட் ப்ரௌனில் வருது. இதை நிறைய கண்ட்ரீஸில் போலீஸ் டாகாகவும் யூஸ் பண்ணுறாங்க. செகண்டாக பார்க்க போகிற டாக் பிரீட் வந்து சைபீரியன் ஹஸ்கி. இதோட நேட்டிவ் வந்து சைபீரியா. இதை வந்து பனியில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அதாவது இந்த வண்டியெல்லாம் இழுக்கிறதுக்கு. இது இந்த மாதிரி 3 கலர்ஸில் வருது. நம்ம தேர்டாக பார்க்க போகிற டாக் பிரீட் வந்து ராட்வைலர். ராட்வைலர் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சிவா இன்ஃபோட்ரீட்னு என் ஃப்ரெண்டு ஒரு சேனல் வச்சுருக்கான். அதில் ராட்வைலர் பற்றி ஃபுல் வீடியோ போட்டிருக்கான். மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ராட்வைலரோட நேட்டிவ் வந்து ஜெர்மன். இது வந்து 10 ராட்வைலர் சேர்ந்துச்சுன்னா ஒரு சிங்கத்தையே சாய்ச்சிரும். இந்த டாகை சில வீட்டில் ரொம்ப பாசத்தோடு வளர்த்துட்டு வராங்க. ஃபோர்த்தாக பார்க்க போகிற டாக் பேர் தான் கிரேடன். இதை தூரத்துலேருந்து பார்த்தா கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கும். இதை இட்டாலியில் 1928 தான் ப்ரீட் பண்ணுறாங்க. இதை இட்டாலி தான் ப்ரீட் பண்ணியிருந்தாலும் ஜெர்மன் தான் இதை வந்து டெவலப் பண்ணுறாங்க. இந்த டாக் வந்து என்னென்ன கலரில் இருக்குன்னா ஃபான், பிளாக் அண்ட் ஹெர்லிக்யூன், இந்த 3 கலர்ஸ்லேயும் இருக்குது. லாஸ்ட்டாக பார்க்க போகிற டாக் ப்ரீட் வந்து அமெரிக்கன் பிட்புல் டெரியர். இதோட நேட்டிவ் வந்து அமெரிக்கா. இதை பார்த்தாலே அப்படியே ஒரு பாடி பில்டர் மாதிரி தான் இருக்கும். இந்த டாக் பிரீட்ஸை நிறைய கண்ட்ரியில் பேன் கூட பண்ணியிருக்காங்க. ஆனாலும் நம்ம தமிழ்நாட்டில் இதை நிறைய பேர் வளர்த்துட்டு தான் இருக்காங்க. நம்ம சேனலில் 850 வியூஸ் போயிடுச்சு. ஆனால் 52 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கீங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.